ferry டெர்மினலுக்கு வந்திருக்கோம், போஹோலுக்கு. ஸோ இதுதான் கரண்ட் சிச்சுவேஷன் இன் சிபு ferry டெர்மினல். சக்க ஓதியாக இருக்குது. அதுக்குள்ளே என்டர் பண்ணிட்டு போகணும். பார்ப்போம் எப்படின்னு. ஒன்று லெஃப்டில் போய் நில்லுங்க, இல்லை ரைட்டில் போய் நில்லுங்க. ரைட்டில் போய் நில்லுங்க, பார்க்கலாம். நீங்கள் ஒரே இந்தியன்ஸ் நாங்கள் தான், அதனால் எல்லோரும் இல்லையே ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. இருங்க, அந்த சைட் போய் பார்ப்போம் ஒரு செகண்டு. வேறு லெவலில் இருக்குல்ல. செம்மையாக இருக்குது. ஸோ அதுதான் அங்கே ஒரு லாங்கஸ்ட் பிரிட்ஜ். அதோ ஒரு லைன் தெரியுது பார்த்தீங்களா, அந்த லைன் இப்படியே போகுதா, அதுதான் லாங்கஸ்ட் பிரிட்ஜ் ஆஃப் பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கரண்ட் சிச்சுவேஷன் ஓகே, கச்சப்பச்சான்னு இருக்குது. பார்ப்போம். பாய். ஸோ வெளியே சரியான கூட்டம். ஒன்லி 6 to 6:30 அலோவ் பண்ணுவோன்னதுனால டக்குன்னு உள்ள ஓடி வந்துட்டோம். இனிமேல்ட்டு பேகேஜ் செக்இன் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதான். அப்போ பே பண்ணது வந்து டெர்மினல் ஃபீஸ் பே பண்ணிட்டு வந்து செக்இன் பேகேஜ் கொடுத்துட்டு இவங்க கவுண்டரில் டிக்கெட்டை வாங்கிட்டு இப்போ போகிறோம் வந்துட்டு நாங்கள். ஸோ டெர்மினல் 3 போனோம். பரவாயில்ல, பெரிய கவுண்டரே நல்லாயிருக்கு. நல்லா ஏசி போட்டு ஜிகின்னு இருக்குது. பட் இந்த பிலிப்பைன்ஸ் ட்ரிப்பில் நான் ஒரு இந்தியனை கூட பார்க்கல. ஒரு வகையான சந்தோஷமும் இருக்குது, இன்னொரு கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது இந்தியன்ஸை. Gate 3 and 4 இந்த சைட், ரைட் சைட். ஸோ Gate 3 சூப்பர் கேட் இஸ் வெயிட்டிங். பட் நாங்கள் இன்னும் போல். அங்கே இடம் இல்லை, ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ Gate 3க்காக நாங்கள் அங்கே வெயிட்டிங். இங்கே இருக்குது Gate 3. அதுதான் நாங்கள் போக போகிற ferry. ஜோஷோட